என்றும் குழந்தை முகத்தவனே தடை என்னும் மலையை பிளப்பவனே பெரிய ஆதிமுகம் உடையவனே ஐமுக சிவனே அன்பனே பிரம்ம இந்திர உன்னை தொழுவாரே ஒப்பற்ற மங்கள மூர்த்தியே கணேசன் என்னும் பேரானே மோட்சம் எனக்கு தருவாயே அறியேன் ஒரு பாடலை அறியேன் ஒரு வசனத்தை அறியேன் ஒரு சொல்லை அறியேன் ஒரு பொருளை அறிவேன் ஒரு ஞானத்தை ஆறுமுகம் என்னுள் விளங்குவதை அறிந்ததாலே என்னாவும் அரிய கவிகளை பொழிகின்றது மலையில் வாகன முருகனே மகாவாக்கிய போருளே மகான்களின் உள்ளமிருப்போனே மகாதேவனுக்கு குருவே மகாவேதங்களின் பொருளே மகாதேவனின் பாலனே மகா லோகங்களை காப்பவனே மகா அழகனை வணங்குகிறேன் எப்பொழுது சந்நிதி அடைந்தே முருகனை நாமும் தொழுவோமோ அப்பொழுதே பிறவி கடன் தாண்டி முக்தி நாம் அடைவோம் என்று இப்படியே நமக்கு உணர்த்தவே சமுதிர கரையிலே குடிகொண்ட அந்த பராசக்தி புத்திரனை அனுதினம் நான் துதிக்கின்றேன் எவ்வாறு சமுத்திர கரை மோதி அலைகள் அழிந்து போவது போல் அவ்வாறு சந்நிதி அடைந்தாலே ஆபத்து எல்லாம் அழிந்திடுமே இவ்வாறு நமக்கு அலைவரிசையை எடுத்து காட்டும் பூகனை அவ்வாறே என் மன தாமரை மேல் அமர்த்தி என்றும் வழிபடுவேன் எப்போது பக்தர்களின் கோயிலாம் மலை மீது ஏறி வருவாரோ அப்போதே அவரும் சிவன் கோயிலாம் வெள்ளிமலை கையிலே ஏறுவாரே இப்படியே உண்மை உணர்கிடவே தங்க மாதன மலை மேலே அப்படியே அருளும் ஆறுமுகன் ஆனந்தம் எனக்கு அருள்வானே பெரிய சமுதிர கரை ஓரமே பெரிய பாவங்களை போக்கிடவே பெரிய முனிவர்க்கு அருளிடவே மலையான் கருந்த மாதனமே குகையில் என்றும் குடியிருக்கும் திவ்ய ஒளிவிடும் அழகுடனே கூடும் பக்தரின் குறை தீர்க்கும் குகனை சரணம் அடைகின்றேன் பொன்போல் ஒளிரும் கோயிலே பக்தரின் ஆசையை நிறைவேற்ற பூவிளங்கும் மாணிக்க மஞ்சள் மேல் பொன்போல் அழகால் வீற்றிருக்கும் பொன்னிற கதிரவர் 1000 பேர் முதித்தால் உண்டாகும் ஒளியோடல் வானுலக தேவரின் தலைவனாம் கார்த்திகேயனை துதிக்கின்றேன் ஒலி செய்யும் அண்ண பறவை போல் ஒளிரும் உந்தன் பாதங்களை ஒலி செய்யும் புள்ளினம் தேடி வரும் அமிர்தம் வழியுள் பாதங்களை அழகிய சிவந்த தங்கமய கந்தனின் பாத தாமரை மேல் வாழில் துன்புறும் எம் மனவண்டு ஆனந்தமடைய வணங்குகிறேன் பொன்னின் ஒளியால் விளங்கிடும் பட்டாடை பதிந்து விளங்கிடும் பன்மணி ஒலிக்கும் சதங்கைகளால் கிண்கிணி அணிந்த இடைஞானும் பொன்னி
அதனிடை என் மனம் வைத்திடுவேன். தாரகனை அழித்த முருகனே வேடன் பெண்ணாம் வள்ளியின் வருத்த தனங்களை தழுவியதால் ஒட்டிய குங்குமம் உடையதும் வருத்தம் உற்று வரும் பக்தரை காப்பது பட்டினை உடையதும் கருணை உள்ளதும் ஆன கந்தனின் மார்பை வணங்குகிறேன். பிரம்மனை சிறையில் அடைத்ததும் அண்டம் அனைத்தும் தங்குவதும் போர் யானை துதிக்கரம் அறுத்ததும் மலைவத்து காலன் போன்றதும் அரக்க சேனையை அழித்ததும் உலகத்தை காத்து அருள்வதும் பெரிதான முன்னன் கரங்களை கந்தாதூனை தேடுகின்றேன். பூரண பிம்பம் உடையதும் களங்கம் எதுவும் இல்லாததும் சரக்காலத்தை ஊதிக்கும் சந்திர பிம்பம் ஆராததும் எப்பொழுதும் நான்கு பக்கமும் உதித்து கொண்டு இருப்பதும் இப்படியே ஒப்பிட்டு அடியேனும் கல்களின் முகங்களை கூறுவேன். அண்ணா பறவைகள் அகவும் போல் அழகிய உனது முருவலும் தேனை அரும்பும் பண்டு போல் அசையாது நிற்கும் கண்களும் வெண்ணிற சந்திர பிம்பம் போல் முழுமை பொழியும் உன் பார்வையும் கோவை பொலனரம் உடையவும் திருமுகமால் தரிசிக்கிறேன். காதுவரை நீண்ட வீசால கண்களை உடைய தயாசீலா கண்கள் 12 போழியும் கருணை பெரும் பார்வையை கடைக்கண்ணால் ஒரு முறை ஆவது கவலையை திளைக்கும் என் மீது காட்டினான் உனக்கு எல்ல குறை கந்தனே உன்னை வணங்குகிறேன். குழந்தாய் என் நங்கம் தன்னில் தோன்றியவனே முருகா சிரதிரியாயிர் வென்று சிவபெருமான் உன்னையே முகந்த சிரத்தால் உலகை சுமப்பவனே ஜெகநாதா மகுடம் பின்னமும் சிரங்களை மகிழ்வாய் நானும் வணங்குகிறேன். அழகிய ரத்தினம் மின்னிடவே தோள்வளையும் முத்துஆரமும் அசையும் குண்டல கோழியால் இன்னும் பன்னீர் கல்லமும் இடையில் அணிந்த பட்டாடையும் இனிய வேற்படை கையிலும் இறைவன் சிவனின் புத்திரன் எல்லும் எழுந்து அருளாட்டும். குழந்தாய் முருகா இங்கு வா என்று அன்போடு கை நீட்டி சங்கரன் அழைத்த நேரத்தில் தாயின் மடியில் இருந்து துள்ளி குதித்து சென்றவனை பணித்தான் தந்தை சீபன். அழகிய பால மூர்த்தியை அன்புடன் சரணம் அடைகின்றேன். குமார கடவுள் முருகனே பரமேஸ்வரன் புத்திரனே குகனே கந்த பெருமானே தேவரி சேனாபதியே வேல் முருகா மயில் மகனா பள்ளி அம்மை பதியே பக்தரை காக்கும் தரகாரி எப்பொழுதும் என்னை காப்பாயே. தயாளனே முகனே அடியே அடங்கி நினைவு ஆழ்ந்து காபம் மிகுந்து வெளியேறி
உடலும் பயத்தால் நடுங்கி மரண வேளை நெருங்கி காக்க ஆள் இல்லாத வேளை விரைந்து எனது எதிரிலே எழுந்து அருள வேண்டுகிறேன். கொடிய யமனின் தூதர்கள் கொழுத்து வெட்டு குத்து என்று என்னை பயம் உறுத்தும் போது நீருள் மயில் மீது ஏறி வேலை கரத்தினி தாங்கி நிறைந்து எந்த முன்னே எழுந்து அருளி அஞ்சேலிருந்து அபயம் தந்திட வேண்டுகிறேன். கருணை கடலை உன்னை தினம் கால்களில் வீழ்ந்து வணங்கி பூஜை செய்து சந்தோஷப்படுத்தி பலதரம் கேட்டு கொள்கிறேன். மரணம் என்னை நெருங்கும் போது பேசவும் சக்தி இருக்காது, சிறிதும் என்னை கவனிக்காது நீயும் இருந்திட வேண்டாம். ஆயிரம் வருடம் அடக்கி ஆண்டு வந்த சுரபத்மனோ தாரகன் சிங்க பத்ரனோ அசுரர் பலரை கொன்ற நீ என்னுடைய மனக்கவலையை ஏன் இன்னும் கொல்லவில்லை? என்ன செய்வேன் என்று செல்வேன், நீ வழி எனக்கு சொல்வாய். உமபுத்திரனே துக்க சுமையா கடற்று நான் இருக்கின்றேன். நீ நகர்ந்துவே உன்னை விட்டு பின்னால் ஒருவரையும் வேண்டேன். பக்தியை கெடுப்பது துன்பம் தருவது எந்த மன கவலையே. ஏழை பங்காளா முருகனையல் கவலை தீர்த்து காப்பாயே. வலிப்பு குஷ்டம் ஜயம் மூலம் மேகம் ஜூரம் பைத்தியம் புண்ணும் நிவாரண பல நோய்களோடும் எல்லா விதமான பேய்களும் உன்னுடைய பன்னீர் இலையிலே வைத்த திருநீற்று பிரசாதம் பார்த்த மாத்திரத்தில் அக்கணமே அகன்று விடுவே தரகாரி. என் கண்கள் உன்னை தரிசித்தும் என் செவி உன் பாடல் கேட்டும் என் நாக்கு உன் கதை சொல்லவும் என் கைகள் உன்னை பூஜிக்கவும் என் மேனி உன் பணி செய்யவும் எப்பொழுதுமே விரும்பட்டும். என் எண்ணம் செயல் யாவுமே முகன் இடத்திலே நைக்கட்டும். முனிவரின் விருப்பம் அழித்திடும், மனிதரின் விருப்பம் அழித்திடும். தேவர்கள் எங்கும் உள்ளாரே கல்வி அறிவு அட்டவர்க்கும் பாமரர் என்ற மகளுக்கும் மோட்சம் முதலிய புருஷார்த்தம் அனைத்தும் தரும் முருகனை அன்றி வேறு தெய்வம் நான் அறியேன். என் வீட்டில் என்னுடன் இருக்கும் மனைவி மக்கள் உறவினர் ஆவினம் ஆண்கள் எல்லோரும் உன்னையே பூஜை செய்பவராய், உன்னையே நமஸ்காரம் செய்பவராய், உன்னையே துதிகள் செய்பவராய் என்றும் உங்கள் அடிமைகளாய் எப்பொழுதும் இருக்க அருள்வாயே. என்னுடலை வருத்தும் கோடிய விலங்குகளை பறவைகளை கடிக்கும்படியான காட்டுகளை பாம்புகளை நாய்களை இவற்றை எல்லாம் அவை என்னை நெருங்கி தாக்கும் முன்னே முன் கூறிய வேளாண் தூதத்தான் இழந்து நாசம் செய்வாய். தேவசேனாநாதனே மகேசா தாயும் தந்தையும்
பிள்ளையின் குற்றம் பொறுப்பார் அல்லவா நானோ சீர் பிள்ளை நீயோ உலகிற்கே தந்தை தந்தை யாகிய நீதான் பிள்ளையின் குற்றம் பொறுப்பாய் இதுவே தந்தையின் கடமையாம் கண்ணனே உன் மயிலுக்கும் நமஸ்காரம் வாகன ஆட்டிற்கும் நமஸ்காரம் வேலாயுதத்திற்கும் நமஸ்காரம் கோழி கொடிக்கும் நமஸ்காரம் செந்தூர் கடலுக்கும் நமஸ்காரம் நீ வசிக்கும் கரைக்கும் நமஸ்காரம் கந்தனே உனக்கும் நமஸ்காரம் மீண்டும் மீண்டும் நமஸ்காரம் ஆனந்தத்தின் இருப்பிடமே வாழ்க அளவற்ற சாந்தனே வாழ்க அழியா புகழ் படைத்தவனே வாழ்க அனந்த வடிவினே வாழ்க ஆனந்த கடலே வாழ்க அகிலத்தின் பந்துவே வாழ்க ஆன்மமுக்தி அளிப்பவனே வாழ்க ஆதிபகவான் மகனே வாழ்க எந்த மனிதன் முருகனை வணங்கி பக்தியோடு கூடி யவனாய் சுப்பிரமணிய புஜங்கம் பொதுவனோவன் புத்திர மனைவி போருள் தீர்க்கமான ஆயுள் அடைந்து முருகனின் திருவடி நிழலிலே அழியாத பேரின்ப சுகமான